எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு அக்டோபர் 10ஆம் தேதி வேர்ல்டு மென்டல் ஹெல்த் டே, உலக மனநல தினம். இன்னைக்கு காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா இந்த மனநலன் தான். பெரியவங்கள்ல இருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருக்குமே முக்கியமானதா இருக்குங்க. எப்படி உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி மன ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த உடலுக்கும் மனதுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உடல் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா மனம் பாதிக்கப்படும், மனம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா உடல் பாதிக்கப்படும். உடல் ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு நாம ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும், உடற்பயிற்சி செய்யணும். அதே மாதிரி மனசை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு நமக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யணும். யோகா, மெடிடேஷன், இதை தாண்டி நமக்கு பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றது, பிடிச்ச இடத்துக்கு டிராவல் பண்றது, பிடிச்ச நபர்களோட பேசுறது, இது எல்லாமே மனசை நலனோட வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி இந்த நாள்ல நம்ம பண்ண வேண்டிய இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மன அழுத்தம் இருந்தவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு ஆதரவு கொடுக்கறது தாங்க. நன்றி.